ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் அப்டேட் தான். போன வீக் பார்த்தப்போ இந்த எக் எல்லாம் ஹேட்ச் ஆகாமல் இருந்துச்சு. இந்த வீக் இருங்க லைட் அடிச்சு காமிக்கிறேன். 2 செக் பொரிச்சிருக்கு. ஒன்று ஜீப்ரா ஃபின்ச்சஸ், இன்னொன்று வந்து அல்பினோ. இது மாதிரி பேர்ட்ஸ் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா.